குக் வித் தீக்ஷி. இன்னைக்கு என்ன ரெசிபின்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு மைனஸ் செய்ய போகிறோம். ரொம்ப சுலபமாக வீட்டிலே செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்காக நான் ஒரு 3 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும் வச்சு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஒரு பிஞ்சு சால்ட் எடுத்துக்கலாம், ஒரு பிஞ்ச் பெப்பர் எடுத்துக்கலாம், 2 துண்டு பூண்டு, ஒரு 1/2 லெமன் புளிஞ்சி சாறு எடுத்து வச்சுருக்கேன், ஒரு 1/4 ஸ்பூன் சுகர் யூஸ் பண்ணிக்கலாம். தென் 1 கப்பு ஃபுல்லாக நம்ம குக்கிங் ஆயில் யூஸ் பண்ண போகிறோம். இதுக்காக நான் 1 கப்பு கோல்ட் வின்னர் ஆயில் எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப சுலபமாக செய்யலாம். நம்ம ஜாரில் தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு முட்டையுடைய வெள்ளைக்கரு ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற எல்லா பொருளையும் ஒவ்வொன்றுத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு 2 பல்லு பூண்டு, அடுத்தது ஒரு பிஞ்ச் பெப்பர் சேர்த்துக்கிறேன். பெப்பர் கொஞ்சம் சேர்த்தா போதும். அப்புறம் ஒரு 2 பிஞ்ச் சால்ட்டு சேர்த்துக்கலாம். முட்டையில் ஏற்கனவே உப்பு இருக்கும், அதனால் உப்பு அதிகமாக இப்போ சேர்க்க தேவையில்லை. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்தா போதும். இது கூடயே புளிஞ்சு வச்சுருக்கிற எலுமிச்சை சாறையும் எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு ஒரு தடவை நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். இந்த சுகரும் அப்புறம் உப்பும் நல்லா இதில் மிக்ஸ் ஆகிருக்கிற மாதிரி நம்ம இதை சுற்றி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணியாக இருக்குது. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்து நம்ம மைனஸ் செய்ய ஸ்டார்ட் பண்ண போகிறோம். 1 கப் ஆயில் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம 1/4 கப் தான் யூஸ் பண்ண போகிறோம். 1/4 கப் ஆயிலை சேர்த்துட்டு மிக்சியில் ஒரு 6லேருந்து ஒரு 7 சுற்று அந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கலாம். ரொம்ப ஹீட் ஆகிடக்கூடாது, அப்புறம் மைனஸ் வராது. இது இந்த மாதிரி வந்திருக்கு. இப்போ திரும்பவும் ஒரு 1/2 கப்பு ஆயிலை சேர்த்துக்கலாம். அதாவது பேலன்ஸ் ஒரு 1/4 கப் ஆயிலை இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் நல்லா சுற்றி எடுத்துடலாம். இப்போ ஒரு திக்காக இருக்குது தெரியுது பார்த்தீங்களா? இப்போ பேலன்ஸ் இருக்கிற ஆயில் எல்லாத்தையுமே நம்ம ஊற்றி திருப்பியும் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ இந்த தடவை மிக்சியை நம்ம நார்மலாக அரைக்கிற மாதிரி அரைக்கக்கூடாது, பல்ஸில் வச்சு தான் இது பண்ணணும். ஒரு 6-7 தடவை சும்மா அந்த பல்ஸில் ரிவர்ஸில் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி 6-7 தடவை நம்ம சுற்றி எடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய மைனஸ் ரெடி ஆகிடும். ரொம்ப சீக்கிரமாகவே பண்ணிடலாம். இங்கே பார்த்திங்கன்னா தெரியுதா, நல்லா ஒரு ஃப்ளஃபியான மைனஸ் நம்மளுக்கு ரெடியாக இருக்குது. இன்னும் கூட உங்களுக்கு க்ரீமியாக வேணும்னா இன்னும் கூட ஒரு 1/4 கப் ஆயில் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம ஒரு பவுலில் மாற்றிடலாம். இது கொஞ்சம் திக்காக தான் இருக்குது. நான் இன்னும் வேணும்னா நீங்கள் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் சாண்ட்விச் செய்கிறதுக்காக தான் இதை நான் ரெடி பண்ணியிருக்கிறேன். அதனால் எனக்கு இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். மைனஸ் பார்த்திங்கன்னா நீங்கள் ஃப்ரைட் ரைஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், தென் சாண்ட்விச் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். தந்தூரி சிக்கன் இது எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக இதை தான் கொடுப்பாங்க. நீங்கள் வீட்லேயே இந்த மாதிரி ஒரு மைனஸ் ரெடி பண்ணி நீங்கள் வீட்டிலே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். முட்டை ஸ்மெல் எல்லாம் வருமானு சொல்லி ஃபீல் பண்ண தேவையில்லை. அந்த மாதிரி எந்த ஒரு ஸ்மெல்லுமே வராதுங்க. சூப்பரான மைனஸ் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ.